என்ன ப்ரோ எக்மோர் பக்கம் இந்த மாதிரி இஃப்தார் ஸ்நாக்ஸ் காம்போலாம் இங்கே தான் 200ல இருந்து கொடுக்குறாங்க. அதான் ஒரு கடையை தேடி பிடிச்சி புதுசாக ட்ரை பண்ணுறதுனால மொத்தமாக ஒரு காம்போலேயே கிடைச்சா நல்லா இருக்கும். ஈவன் தனித்தனியாக வேணுனாலும் அதுவும் ஒரே கடையில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எக்மோரில் இருக்க தாய்பா ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இப்போ ஆப்போசிட் ரோட்லேயே இவங்க பெரிய ஸ்டால் மாதிரியும் வச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்னா அதுக்கும் பேக் சைட்லேயே ஆக்சஸ் இருக்கு. இங்கே இப்போ இஃப்தார் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே செப்பரேட்டாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் 200 ருபீஸ்லேருந்து பல விதமான காம்போஸும் வச்சிருக்காங்க. இதுவே நீங்கள் 699 கொடுத்துட்டீங்கன்னா அன்லிமிட்டடாக புஃபே மாதிரி சாப்பிடலாம். இதுல சிக்கன் பிரியாணி, இஃப்தார் ஸ்நாக்ஸ்னு அது இதுன்னு எக்கச்சக்கமா வரும். பட் நான் ட்ரை பண்ண ஒரு சில ஸ்நாக்ஸ்ல எனக்கு பர்சனல் ஃபேவரட்டா அவங்களோட ஹைதராபாடி சிக்கன், கிறிஸ்பி சிக்கன், கேண்டி சிக்கன்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் இதுல ஹலீம் ஸ்டாண்ட்ஸ் யூனிக் பிகாஸ் அது ஹைதராபாத் ஸ்டைல்ல யூனிக்கா பண்ணியிருந்தாங்க. பட் இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலா அவங்க கிட்ட ஃபிர்னி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும். அதனால எக்மோர் சரௌண்டிங்ல இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.